இந்த வீடியோவில் வந்து மோனோஹைப்ரிட் கிராஸ்லேயும் டயஹைப்ரிட் கிராஸ்லேயும் சில டேர்ம்ஸ்லாம் வரும்ல, அந்த டேர்ம்ஸ்க்கு மீனிங் தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து ஜீனோடைப். ஜீனோடைப் அப்படின்னா என்னதுன்னா ஜெனட்டிக்கல் ரெப்ரசன்டேஷன். ஜெனட்டிக்கல் ரெப்ரசன்டேஷன் அதான் வந்து ஜீனோடைப். இப்போ நம்ம வந்து எக்ஸாம்பிளாக எப்படி சொன்னோன்னா, ஜீனோடைப்னால் வந்து எப்படின்னா அதில் ஜீன் இருக்கும்ல, அந்த ஜீன் வந்து ரெப்ரசன்ட் பண்ணுறது தான் வந்து ஜீனோடைப். அந்த ஜீனை வந்து அதில் எப்படி இருக்குது அப்படின்னு ரெப்ரசன்ட் பண்ணுறது தான் ஜீனோடைப். இப்போ எக்ஸாம்பிள் டால் பியூர் ப்ரீடுக்கு வந்து டிடி இருக்கும், இதுதான் வந்து ஜீனோடைப். இல்லைனா வந்து டால் பிளான்ட் வந்து ரெசசிவ் ட்ரைட்டையும் அது கூட ஜீனாக வச்சுருந்ததுன்னா நம்ம வந்து இப்படி எழுதுவோம். ஸோ இதுதான் வந்து ஜீனோடைப். நெக்ஸ்ட்டு ஃபீனோடைப். ஃபீனோடைப் அப்படின்னா என்னதுன்னா ஃபிசிக்கல் அப்பியரன்ஸ். நம்ம வந்து எப்படி அந்த பிளான்ட்டை பார்க்குறோம், அந்த பிளான்ட் வந்து எப்படி இருக்குது, ஒயிட் கலர் ஃப்ளார் இருக்கா, வைலட் கலர் ஃப்ளார் இருக்கா, டாலாக இருக்கா, ஷார்ட்டாக இருக்கா அப்படின்னு பார்க்கறது தான் ஃபிசிக்கல் அப்பியரன்ஸ். எக்ஸாம்பிள் தான் வந்து இப்போ நான் சொன்னது டால், ஷார்ட், அதெல்லாம் வந்து ஃபீனோடைப். நெக்ஸ்ட்டு வந்து அலில் அப்படின்னா என்னதுன்னா ஒரு ஜீன் பேரில் இருக்க ஒரு ஜீனை வந்து அலில் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து டிடி அப்படின்னு இருக்குன்னா இது வந்து ஒரு ஜீன் பேர், இல்லைனா இதை வந்து அலிலிக் பேர் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இந்த ஜீன் பேரில் இருக்க ஒரு ஜீன் தான் வந்து அலில், இது வந்து இன்னொரு அலில். ஈச் ஜீன் இன் a gene pair. அல்லலோட டெஃபினிஷன், ஈச் ஜீன் இன் gene pair. நெக்ஸ்ட்டு வந்து ஹோமோசைகஸ். மெண்டல் வந்து ஆர்டிஃபிஷியல் கிராஸ் பாலினேஷன் பண்ணும்போது ஹோமோசைகஸ் பிளான்ட் தான் இருப்பார். ஹோமோசைகஸ்னால் என்னதுன்னா if gene pair are similar then their pair is known as homozygous. டிடி இப்படின்னு சொல்கிறது ஒரு ஹோமோசைகஸ், விவி அப்படி சொல்கிறது ஒரு ஹோமோசைகஸ், ஸ்மால் வி இது ஒரு ஹோமோசைகஸ், ஸ்மால் டி இது ஒரு ஹோமோசைகஸ். இது மாதிரி பிளான்ட் கான்ட்ராஸ்டிங்காக இருக்கிறது தான் வந்து மெண்டல் வந்து ஆர்டிஃபிஷியல் கிராஸ் பாலினேஷன் ஃபர்ஸ்ட் கிராஸ் பாலினேஷன் பண்ணும்போது இருப்பார். இதோட டெஃபினிஷன் என்னதுன்னா if gene pair are similar then it is known as homozygous. ஓகேவா? இப்போ ஜீன் பேர் ஆர் சிமிலர் தென் தட் பேர் இஸ் known as homozygous. நெக்ஸ்ட்டு வந்து ஹெட்ரோசைகஸ். ஹெட்டிரோசைகஸ்னால் வந்து நான் ஃபஸ்ட் டெஃபினேஷன் எழுதிடுறேன். இஃப் ஜீன் pair are not similar then the pair is known as heterozygous. இப்போ வந்து உங்களுக்கு ஐடியா வந்திருக்கும் ஹோமோசைகஸ் பார்த்ததுனால. இப்போ வந்து உங்களுக்கு ஐடியா வந்திருக்கும் ஹெட்டிரோசைகஸ்னால் ஒரு கேபிட்டல் டி ஒரு ஸ்மால் டி. அலலிக் பேர் வந்து இருக்காது, இதை வந்து அலலிக் பேர் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. விச் மீன்ஸ் ஜீன் பேர் அப்படின்னு வந்து இதை சொல்ல மாட்டாங்க. ஏன்னா வந்து ரெண்டும் சேமாக இருந்தால் தான் அந்த ஜீன் பேர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு வந்து பேரண்டல் கிராஸ் அப்படின்னா என்னதுன்னா when parents are crossed then the
then the cross is known as parental cross. When parents are crossed. நம்ம ஃபர்ஸ்ட் பண்ணுவோம்ல F1 ஜென்ரேஷனுக்கு முன்னாடி ஒரு ஆர்டிஃபிஷியல் கிராஸ் பாலினேஷன், அதுதான் வந்து பேரண்டல் கிராஸ் பாலினேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு மேலே டேர்ம்ஸ் வந்து மோனோஹைப்ரிட்க்கும் டைஹைப்ரிட்க்கும் இல்லை. இஃப் யூ ஹேவ் எனி டவுட்ஸ் ப்ளீஸ் கமெண்ட் இன் த கமெண்ட் பாக்ஸ். தேங்க்யூ.